வணக்கம். கனியின் சமையல்ல உங்களெல்லாம் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாட் பிரியாணி. ஆ இது வந்து என்னோட சமையல் இல்ல, என் ஹஸ்பண்டோட சமையல். அவர் எங்களுக்கு செஞ்சு குடுத்தது. அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 4 தக்காளி, 2 வெங்காயம், அதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பசுமஞ்சள், பச்சை மிளகாய் இதெல்லாம் ரெடியா எடுத்துக்கிட்டு வச்சாச்சு. அப்புறம் அம் கொஞ்சம் கடலை எண்ணெய், அதோட நெய்யி, அப்புறம் மசாலாக்கள் வந்து அம் ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, அதுக்கப்புறம் மிளகு, கொத்தமல்லி. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி வடித்து எடுத்து வச்சாச்சு. அதோட சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ. ஸோ இப்போ வந்து முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குக்கரில் தனியாக தண்ணி வச்சு ஒரு 3/4 பங்கு தண்ணி வச்சு அதில் பிரிஞ்சி இலை, மிளகு, இருக்கிற மசாலா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இதில் போட்டு நம்ம இது பண்ண போகிறோம், வேக வைக்க போகிறோம். தூள் தவிர்த்து பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இலை வந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் தண்ணி கொதித்த உடனே ரைஸை சேர்த்துடலாம். ரைஸ் சேர்த்துட்டு இப்போ இது கூட உப்பும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சு ஆஃப் குக் தான் பண்ண போகிறோம். ஃபுல் பாயில் பண்ண போகிறது கிடையாது. ஆஃப் குக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இது வேகட்டும். அடுத்து நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ இஞ்சி, பூண்டு, பசுமஞ்சள் இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுட்டு, இப்போ இன்னொரு சட்டியில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துட்டு, இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம பொடியாக பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான். அதை வந்து பொரிக்க போகிறோம். நல்லா ப்ரௌனாக ஆகுற வரைக்கும் நல்லா பொரிக்க போகிறோம். நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா பொரித்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம், நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூட பச்சை மிளகாய், இது ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். அவர் வந்து மறந்துட்டார், அதனால இப்போது இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு இங்கே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கிட்டு மல்லி இலை, அதுக்கப்புறம் வந்து லெமன் இலை சேர்த்துருக்காரு, அதோட கருவேப்பிலையும் சேர்த்துருக்காங்க. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். அதோட உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மிளகு, அப்புறம் முந்திரி இதெல்லாம் சேர்த்துருக்காங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து இந்த கிரேவி நல்லா வந்து கூழ் மாதிரி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம், தக்காளி எல்லாமே. இப்போ வந்து சிக்கனை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ், அதாவது பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம எவ்வளோ தான் சமைச்சு கொடுத்தாலும் அவங்க அப்பா சமைச்சு கொடுத்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க போட்டி போட்டுட்டு சாப்பிடும். அந்த மாதிரி பசங்களுக்காக என் ஹஸ்பண்டே வந்து விருப்பப்பட்டு சமைச்சது இது. அவரே வந்து நானே செஞ்சு தரேன் அப்படின்னு அவரே செஞ்சு கொடுத்தது செம்மையாக இருந்துச்சு. கடைசி வரையும் பாருங்கள்.
இப்போது மிளகாய் பொடி நம்ம எடுத்து வச்சது இல்லாமல் இப்போ இதை அடிஷ்னலாக சேர்க்க போகிறோம். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அது கூடவே கொஞ்சம் பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு எல்லாமே. ஸோ இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா குக் ஆகணும். சிக்கன்லாம் நல்லா வேகணும். நல்லா கொதிக்க விட போகிறோம். அதோட மல்லி இலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போது இன்னொரு சட்டி எடுத்துக்கிட்டு அதில் இந்த கிரேவி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ பீசஸும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த சட்டியில் இப்போது 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அது இல்லாட்டி இன்னொரு சட்டி இருந்ததுன்னா அதுலேயும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து தனித்தனியாக வச்சுக்கலாம். இப்போ அந்த கிரேவியோட நம்ம பீசஸும் சேர்த்து போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து அந்த ரைஸ் தனியாக வேக வச்சோம் இல்லையா? அதை எடுத்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம். அந்த பிரிஞ்சி இலை, அந்த லெமன் இலை எல்லாமே சேர்த்தே வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது அடுத்து ரைஸ் போடுறதுக்கு முன்னாடி மறுபடியும் கொஞ்சம் கிரேவி வந்து அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மல்லி இலை இதெல்லாம் தூவிட்டு மறுபடியும் ரைஸை வந்து அது மேலே போட்டு ஃபில் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு மேலே நல்லா ஒரு 2 இல்லைன்னா 3 ஸ்பூன் நெய் வந்து இது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க சாப்பாடுக்கு மேலே. அதுக்கு மேலே கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுடலாம். இப்போது நம்ம கடைசியாக என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு பொரிச்சு வச்சோம் இல்லையா? அந்த வெங்காயத்தை வந்து இது மேலே எடுத்து தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு இப்போது வந்து இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு போட்டு மூடிட்டு இப்போ வந்து இது தம் போட போகிறோம். அதுக்கு சப்பாத்தி மாவு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி வச்சு சீல் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் சமைக்கிறதா தான் பிளானு. அவர் வந்து இடையில பூந்து சமைக்கிறேன்னு சொன்னோன்னே எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் அப்படி இருந்ததுங்க பிரியாணி. செம்ம டேஸ்ட். நான் வந்து 100 முறை சொல்லியிருப்பேன் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு. அவரெல்லாம் இது வரைக்கும் ஒரு முறை கூட சொன்னது கிடையாது நான் செய்கிற சாப்பாட்டுக்கு. அவ்வளோ காம்ப்ளிமெண்ட்டு. செம்மையாக இருந்தது பிரியாணி. இது நல்லா இந்த மாதிரி சீல் பண்ணிவிட்டு அந்த ஒரு கொஞ்சம் மட்டும் ஸ்பேஸ் விட்டுருங்க. அதில் தான் வந்து அந்த ஆவி வெளியே வரணும். ஸ்பேஸ் விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தம் போட்டால் போதும். மீடியம் ஃப்ளேமு இல்லாட்டி சிம்மில் வச்சு தம் போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டோம் இல்லையா, அதில் வந்து ஆவி வரும். அப்போ வந்து நமக்கு ஓகே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பிரியாணிக்கு இன்னொரு பக்கம் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஆவி வந்த உடனே இப்போ எடுத்துட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே அதை விட்டுட்டு, அதுக்கப்புறம் இந்த சீல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசம். கடைசியாக நெய் போடுறதுனால வர ஒரு சூப்பராக ஒரு பிரியாணிக்கு ஒரு மனம் கொடுக்குது பாருங்கள், அது சான்ஸே இல்லை. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பரான பாட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது, மேலே வந்து நமக்கு மிக்ஸ் ஆன ரைஸ் இருக்குது. செம்ம டேஸ்ட்டுங்க. நம்ம நார்மலாக செய்கிற பிரியாணியை விட இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. பீசஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம ஏற்கனவே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இதில் தம் போட்டோன்னு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ரைஸில் எல்லாம் ஈவனாக வந்து கலந்துருந்தது. பிள்ளைங்க பார்த்திங்களா, என் பிள்ளைங்க சண்டை போடுறாங்க. அந்தளவுக்கு செம்ம சூப்பராக இருந்தது பாட் பிரியாணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கனியின் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.